ஹே ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு ஜானர். ஸோ இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்க போது இப்போ நம்மளுக்கு ஒரு கால் வருது அப்படின்னா அந்த கால் அனிமேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓல்டு மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்வைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக வர மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து கீழேயோ இல்லாட்டி கீழே இருந்து மேலேயோ ஸ்வைப் பண்ணி நம்ம வந்து காலை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதெல்லாம் விட்டுட்டு பேக்ரவுண்டில் அவங்களோட இமேஜ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது ஒரு குறிப்பிட்ட நபர் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட இமேஜ் தான் பேக்ரவுண்டில் இருக்கும். ஸோ அது வந்து ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் அவங்களுக்கு விருப்பமான ஒரு வீடியோ வைக்கலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சும்மா மியூட்டில் ஓடாமல் அந்த வீடியோவில் ஆடியோவும் ப்ளே ஆகும். அந்த மெத்தட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மெத்தட் தெரிஞ்சுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் தேவைப்படும். ஸோ இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். இந்த ஆப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு நான் சொல்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் மொபைல் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மத்தியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பார்க்குறவங்களாம் எப்படா மச்சான் இதை வச்சா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ மற்றவங்க பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதுதான் மெயின் ரீசன். ஸோ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நிறைய பெர்மிஷன் அலோவ் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த பெர்மிஷன் மட்டும் நீங்கள் அலோவ் கொடுத்துக்கோங்க. ஸோ அலோவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே வந்து எனபிள் பண்ண சொல்லுவாங்க. 3 விதமான செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ண சொல்லுவாங்க. இந்த செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனபிள் பண்ண சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லை, நான் பண்ணுற கரெக்டான ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா வரிசையாக தான் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 ஸ்டெப்பையும் நீங்கள் எனபிள் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் எனபிள் பண்ணி விட்டு அப்படியே பேக் வந்துக்கோங்க. பேக் வந்துட்டு எடுத்தீங்க அப்படின்னா கெட் ஸ்டார்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க பிளாக் கலரில். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த விதமான சிம் வச்சுருக்கீங்க அதை வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து கனெக்ட் பண்ண தான் ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஸோ நம்ம மொபைலில் உள்ள கான்டாக்ட் நம்பரை எடுத்துகிட்டு டேரெக்டாக வந்து ஓடிபி சென்ட் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்க. அந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில லோடிங் ஆகும். நம்மள மாதிரி இந்த ஆப்பில் யாரெல்லாம் யூஸ் பண்ணி அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோ ஆகிறதுக்கு ஒரு சில டைம் எடுத்துக்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் டேட்டா ஃபுல்லும் கலெக்ட் பண்ண கருது பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ரீலோட் ஆகி டேரெக்டாக ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட கான்டாக்ட் ஃபுல்லும் ஸ்கேன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கு இது வந்து ஓகே பட்டன் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஓகே பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நம்ம மொபைல் கான்டாக்ட் எப்படி இருக்குமோ அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்தோன்னா நம்மளை வந்து ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் உள்ள எந்த நபராக இருந்தாலும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி வீடியோ செட் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா மேலே அப்படியே ஷோ ஆகும். ஸோ என்னோட டேட் மொபைலில் பார்த்தீங்கன்னா இதை நான் செட் பண்ணி வச்சுருந்தேன், மேலே ஷோ ஆகுது. சும்மா சாம்பிள் வீடியோ வச்சுருந்தேன். ஸோ அந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீடியோமே கிடையாது, அதனால் சாம்பிள் வீடியோ வச்சுருந்தேன். ஸோ இந்த மொபைல்லேயே முதல்ல வீடியோ கிடையாதுங்க. ஸோ ஏதோ ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கு டவுன்லோட் பண்ணதையும் இல்லாட்டி ஒரு ஆப்புக்கு எடிட் பண்ணதையும் வச்சுருந்தேன். ஸோ அதை மட்டும் தான் செட் பண்ண போகிறேன். நீங்கள் லெஃப்ட் சைடு கார்னரில் 3 டாட் கிளிக் பண்ணி அப்படின்னா வீடியோ ரிங்டோன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணுங்கள். எனபிள் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா மேலே ஆடியோ செட்டிங்ஸ் இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா ஆட் வீடியோன்னு இருக்கும். ஸோ நம்ம வந்து வீடியோ செட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் செட் வீடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம வந்து வீடியோ செட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஆட் வீடியோன்னு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ நம்ம வந்து வீடியோ சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த செட் வீடியோ அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இன்டர்ஃபேஸ் கொடுப்பாங்க. இவங்களே டிஃபால்ட்டாக நிறைய வீடியோஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஹீரோஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஒரு வீடியோஸை வச்சுருந்தாலும் அப்படின்னா அதை செட் பண்ணி வைக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிக்டாக் வீடியோஸாக இருக்கட்டும், ஸோ ஷேர் வீடியோ இருக்கட்டும், ஏகப்பட்டதை ஷேர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான வீடியோஸ் மட்டும் நம்ம ஷேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே மியூட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ ஆடியோ லீக் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க யூடியூப் தரப்புலேருந்து. அதனால் நான் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோ பண்ணிவிட்டு ஆடியோ பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணாமல் விட்டுருவேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவில் மியூட் இருக்கே, ஸோ நீங்கள் வந்து மியூட்டில் தான் வீடியோ ஓடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணணும். அப்போ தான் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சமாக மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. உங்களுக்கான சஜஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சமாவது அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஓகேவா? ஸோ நம்ம வந்து செட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கான்டாக்ட்டுக்கு வீடியோ செட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து நம்ம வந்து அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எப்படி சேஞ்ச் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கான்டெக்ட்டை லைட்டாக கிளிக் பண்ணோம் அப்படின்னா அப்படியே எடிட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த எடிட் ஆப்ஷனில் கொடுத்துட்டு நம்ம எந்த வீடியோ வேணாலும் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வீடியோ சேவ் ஆகிட்டு போகும்போது வேறு எந்த ஒரு ட்ரிக்குமே கிடையாது. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிம்பிளாக ஒவ்வொரு கான்டெக்ட்டுக்கும் அடிக்கடி ஒவ்வொரு நாளைக்கும் வீடியோ மாற்றிக்கிட்டே இருக்கலாம். வேறு லெவல் ட்ரிக்னு சொல்லலாம். ஸோ இந்த ட்ரிக் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ட்ரிக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி முன்னாடி இதே மாதிரி கெத்து கட்டுற மாதிரி ரிங்டோன் வச்சு காட்டிங்க அப்படின்னா வேறு லெவல் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ட்ரிக் எப்படா பண்ண அப்படின்னு கேட்கும்போது இந்த வீடியோ ஒரு ஷேர் மட்டும் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதே மாதிரி சூப்பரான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.